இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா ஷவர்மா எப்படி செய்யறதுன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து நான் ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து தண்ணியை சேர்த்துட்டேன். அதுக்கப்புறமா நம்ம சுகர் சேர்த்துக்கலாம். அப்புறம் நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் போய் நீங்கள் கேட்டிங்கன்னா ஈஸ்ட்டு தருவாங்க. நம்ம அதையும் வந்து சேர்த்துப்போம். ஒரு ஸ்பூன் சேர்த்துட்டேன். இப்போ பார்த்திங்கன்னா அதை நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக வச்சுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா இன்னொரு பவுல் எடுத்துட்டேன். அதில் வந்து மாவை வந்து மைதா மாவு நான் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் நம்ம உப்பு போட்டுப்போம். அப்புறம் நம்ம 2 ஸ்பூன் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஈஸ்ட்டு வந்து கலந்து வச்சுருந்தோம்ல, அதை வந்து நம்ம 5 நிமிஷம் வந்து ஊற போட்டதுக்கப்புறமா நம்ம மாவில் வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நல்லாவே மிக்ஸ் பண்ணியாச்சு, நல்லா பிணைஞ்சாச்சு. அதுக்கப்புறமா நம்ம நல்லா தனியாக வந்து ஒரு இடத்துல வந்து நல்லாவே பிணைஞ்சிக்கோங்க. அப்போ நல்லா சாஃப்டாக வந்துடும். 10 நிமிஷம் போல் பிணைஞ்சிக்கோங்க. இப்போ வந்து நல்லாவே வந்து பிணைஞ்சி சாஃப்டாகிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம மேலே எண்ணெய் தடவி தனியாக வச்சுப்போம். இதை வந்து ஒரு துணியால் நல்லா கவர் பண்ணி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பவுல் எடுத்தாச்சு. அதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கேரட் எடுத்துட்டோம். அப்புறம் நம்ம கேபேஜ் எடுத்துப்போம். முட்டைக்கோஸ் எடுத்தாச்சு, கட் பண்ணி வச்சுட்டோம். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம பாதி லெமனை வந்து புழிஞ்சு விட்டுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதில் வந்து சால்ட்டு சேர்த்துப்போம். அப்புறமா நம்ம பெப்பர் சேர்த்துப்போம். இப்போ நம்ம இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதையும் நம்ம தனியாக வச்சுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து கோழிக்கறி கொஞ்சோன்னு வந்து நம்ம எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம சிக்கன் மசாலா சேர்த்துப்போம், பெப்பர் சேர்த்துப்போம். அதுக்கப்புறம் நம்ம கலர் பொடி சேர்த்தாச்சு. உப்பு நம்ம சேர்த்துப்போம். இஞ்சி பூண்டு விழுது நம்ம சேர்த்துக்கலாம். அப்புறம் லெமன், பாதி லெமன் வந்து நம்ம புழிஞ்சுட்டுப்போம். இப்போ வந்து இதை வந்து நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி இதையும் தனியாக வச்சுப்போம். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவு எடுத்து பாருங்கள். 1 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் நல்லாவே சாஃப்டாக வந்திருக்கும், டபுள் ஆகி வந்திருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அதில் வந்து நான் வந்து உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வந்து நல்லா பரத்திக்கலாம். நீங்கள் சப்பாத்தி பரத்துகிற மாதிரி பரத்தக்கூடாது, நார்மலாக பரத்தணும். ரொம்ப மெலிசாகவும் பரத்திடக்கூடாது, ரொம்ப ஹார்டாகவும் பரத்திடக்கூடாது. நார்மல் சைஸில் வந்து நல்லா பரத்திக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து தோசைக்கல்லை வந்து நல்லா ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். ஹீட் பண்ணி வச்சதுக்கப்புறமா நம்ம இதை போடுங்க. நம்ம இதில் வந்து எண்ணெய் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. இது நீங்கள் போட்டதுக்கப்புறமே கொஞ்சம் நேரம் சென்று அதுவே வந்து நல்லா பபிள்ஸ்லாம் வந்து மேலே வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்துருச்சு. இப்போ நம்ம ஷவர்மா வந்து ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து தனியாக வந்து ஒரு துணிக்கு மேலே வந்து காற்று போகாத அளவுக்கு நல்லா மூடி வச்சுக்கோங்க. காற்று போகாத அளவுக்கு நல்லா மூடி வச்சுருந்தா தான் அந்த ரொட்டி வந்து காயாமல் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் 2வதையும் எடுத்து போட்டேன். நல்லா பஃப்னு வரும் பாருங்கள். வந்ததுக்கப்புறமா நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லாவே வந்து வெந்துருச்சு பாருங்கள். நம்ம இதையும் இப்போ தனியாக எடுத்து நம்ம வச்சுப்போம். இப்போ வந்து நம்ம கறியை வந்து 1/2 மணி நேரம் ஊற வச்சுருந்தோமா, இப்போ நம்ம அதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சட்டி வச்சாச்சு, அதில் எண்ணெய் ஊற்றிட்டோம். இப்போ நம்ம அதை வந்து பொரிச்சுப்போம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து கிண்டி விட்டுக்கோங்க. இப்போ நல்லாவே இது ஃப்ரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா நம்ம தனியாக எடுத்து வச்சுப்போம். பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. இப்போ வாங்க நம்ம ரெடி பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ரொட்டிக்கு மேலே வந்து மைனஸ் வந்து தடவிக்கிறேன். நீங்கள் மார்க்கெட்டில் போய் கேட்டிங்கன்னா உங்களுக்கு தருவாங்க. சூப்பர் மார்க்கெட்டில் போய் கேளுங்க, மைனஸ் கேட்டால் தருவாங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து சிக்கன் வந்து பொரிச்சு வச்சுருந்ததை நம்ம எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம வெஜிடபிளை வந்து நம்ம வச்சுருந்ததை நம்ம எடுத்துப்போம். இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து நம்ம ரோல் பண்ணிக்கலாம். டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. இது மாதிரி நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.